తుర్కాండ ఆంధ్రాలో మనం ఉండేటప్పుడు మన పెళ్లి కూతురు అడిగి వచ్చిన మాదిరిగానే మనం పెళ్లి కూతురు ఇచ్చేదానికి లేకుండా వాడిని ఎదిరించుకుని ఆడ బతక ముడకుండా వాడు తన్నేస్తే ఏం చేసేది అంటే పెట్లు తెలుసుకుని మొదలన్నీ ఉడిసేసి ఏమో సిగ్గిందాన్ని చేయలేక నాడుబడి మరి పరిగి వేస్తే ఏంటి ఒక పొయ్యాన కరుతు పరిగెత్తి ఉంటుంది. మనమే అటదే చెప్పి ఉంటాం తుర్కరాజులు రాజులంటేనే మర్యాద వారు వాడికి వచ్చినారు మనం ఎట్టనే వచ్చేస్తే అటనే మరగానే ఉండాలి. అది వచ్చి సెవి వెళ్ళిచ్చేది ఆ సెవి వెళ్ళిచ్చేదిలా నిజమం ఉండు కరెక్ట్ అబద్ధమం ఉండు. ఇప్పుడు మీరు చెప్పేదాన్ని నేను వినేనా నా కల్పనతోడు రెండు మూడు చేసి మళ్ళీ నేను ఇంకోటి దగ్గర చెప్తే ఇంకోరు దాని గురించి మళ్ళీ రెండు మూడు కల్పన చేసి మళ్ళా కొద్దామని చెప్తారు. ఇది నాలడవుల సెవు గురించి సెవు పోయినప్పుడు ఆ ఉమ్మై తన్మి మారిపోయేదానికి కారణం ఏంటో ఉంటాయి. నిజమైన వరలారు అనేది అది ఇంక ముడచదు అది లేదు. మన కమ్మిరికమైన కమ్మిరికానికి అయిన వరలారు ఏమిట చెప్పాడు కల్బెట్టు ఓరేచివడి దీనన్ని ఆవణ పడుతున్నారన్న తెలంగాణ అరసాంగం ఆంధ్ర అరసాంగం తమిళనాడు అరసాంగం కూడా దీనిని ఆవణ పడుతుంది. దాంట్లో మనం పోయి చూస్తే ఏం తెలిసిందంటే కమ్మకుల వరలారు అటువంటి అనేది ఏరత్తాళ పత్తాం నూట్రాండుల పత్తాం నూట్రాండుల కమ్మరికం అటువంటి అనేది గుర్తు తెలిసేదని కారణం ఉంటుంది. నాటి పేరు దానికి కమ్మ రాష్ట్రం పేరు. మన కమ్మాళ్ళకు అంటే వరలారు ఏడ తువకం అంటే రాష్ట్రీయం కమ్మ రాష్ట్రీయం ఆరంభం. ఆ కమ్మ రాష్ట్రీయానికి ఇంకో పేరు కాకతీయ పేరరసు. కాకతీయ పేరరసుడి తలైనగర్ ఏమిటంటే ఒరుకల్లు అటంటనే ఒక పట్టణం. ఆ ఒరుకల్లుగా నేడు తెలంగాణలో ఉండే వారంగల్ అటు మారుంది. ఇదిదా మన తూకం ఇదిదా కమ్మ రాష్ట్రీయానుడి తూకం. ఆడుండి మనం ఏం చేస్తుంటామంటే ఆడేం నడుచుండీ మనం చూడచ్చు. మొదల ఆ పెద్ద ఒక సామ్రాజ్యాన్ని ఉండి ఆ అరసర్లే ఎరుసుకుని వచ్చేసినారా నాటిని ఎరుసుకుని వచ్చేదానికి మనకు వాయిపు లేదంటే మనంతా రాజా ఉంటుంటాము. కమ్మ దొరలుగా ఆట చేసుకుంటారు కమ్మ రాజులుగా ఆట చేసుకుంటారు. ఆడుండి ఒక అరస కుటుంబాన్ని కడతీయడానికి ఏ ఒక శక్తి లేదప్పుడు అని అయితే మనం వచ్చిన మరి వరలారుండే దీదే దీంట్లోనే మన ఏకదేశం పెరగటం తెలిసిపోయాయి. ఏదో నాడోడి కుట్టం ఉండినారు ఆడు ఉండినారు ఏడు ఉండినారు అట్టనే ఇక్కడికి వచ్చినారు గాలిబాట్లు అంటే దాన్ని నమ్మేదానికి ఏదైనా ఒక కారణం ఉండొచ్చు. అయితే కాకతీయ కమ్మ రాష్ట్రం అటు చెప్పే కాకతీయ పేరరసులో ఉండే రాజావైన కమ్మాళ్ళను ఓరన్న బయట అంపముడుదునా అటు వచ్చినారని చెప్పితే అది పోయిదానా అటు వచ్చేదానికి వాయిపు లేదు. ఆ కాకతీయ పేరరసునుడే తూకం 1023 1023 నుండి 1323 దాకా 1323 దాకా ఏరత్తాళ 244 వర్షం కమ్మ సామ్రాజ్యం బాగుంటుంటుంది. అప్పుడు ఢిల్లీ నుండి తుర్కాళ్ళు వచ్చి ఒక పెద్ద తాకుదలు నడిపించి ఉంటారు. ఆ తాకుదలు వెనక ఏదో బలహీనమైంది ఒక పెట్టుకు తాగదు పోడుసు. అయితే కమ్మ సామ్రాజ్యం అనేది బలమైన సామ్రాజ్యం. దానిడు ఎల్లై పొగిది ఏడుందంటే కృష్ణానదీనుడయ వడకర నుండి గోదావరి ఏటినుడయ తెన్కర దాకా ఉన్న మిగ బలమైన భూమి. మూడు భోగం ఒట్లు చెరుకు ఇట పెద్ద వసతైన ఒక సౌఖ్యమైన ఒక నిలపరకుండా కమ్మ సామ్రాజ్యం చెప్పాము కమ్మ రాష్ట్రం అంటే చెప్పాము. ఆ కమ్మ రాష్ట్రాన్ని పైకి తురకాండు ఇండియా ముడుగుదే నడిపించిన మరి ఆడబో తాకుదలు నడుస్తుంటుంది. అది లేదని చెప్పేదానికి లేదు. ఆ తాకుదలు కనుక గణపతి దేవ అంటే ఒక అతను మళ్ళా కమ్మ సామ్రాజ్యాన్ని కలగి చేసి బాగా అడిచి చేసుకుంటారు. ఆ గణపతి దేవాద మన కమ్మ సామ్రాజ్యానుడే తువక్కంగా ఉండే ఒక రాజాన్నే పెట్టుకోవచ్చా. దాని ముందర కమ్మ రాష్ట్రం అనే పేరు ఎందులో వచ్చి ఉంటారు పోయి ఉంటారు. అయితే వరలాత్రి రీతి అని పదిగొట్టి అనేది గణపతి దేవానికి ఆరంభించి ఆడ ఆ కమ్మ సామ్రాష్ట్రాల్లో కమ్మ కాకతీయ పేరరసుల ఇళవరసులందరూ నలుగురు ఉంటారు. ఒక ఇళవరసి రుద్రమాదేవి రంగం ఉంటుంది. మన కమ్మ కుల వరలారుల ఏం నడిచేట అనేది అని చూసేది అని కూడా కమ్మ కులం ఎట్టంటే మనది కమ్మ కులానికి ఒక ఇలకనం ఉంది కదా. ఆ ఇలకనం ఎట్టంటే విజ్ఞానం వ్యవసాయం అరివియల్ కలై పన్పాడు అన్నిట్లో మిగచ్చిరంత ఉంటుంది.
உலக உலக நாகரிகம் மஞ்சள் நதிக்கிற நாகரிகம் நைல் நதி நாகரிகம் அட்டன் சூசி விட்டு மன தமிழ்நாட்டில் இந்தியாவில் எத்திட்டு விட்டு ஒக இனானிக்கு ஒக வரலாறு உண்டு. ஆ வரலாற்று அடிப்படையில அந்நி நாகரிகாரி விட தலை சிறந்த நாகரிகம் தானம் தர்மம் கலை பண்பாடு இலக்கியம் அறிவியல் விஞ்ஞானம் மருத்துவம் அந்நிய துறல சாலா பெத்த உடிதமான கம்ம சாம்ராஜ்யால உண்டு அன்றைய நாகரிகம். ஆ நாகரிகா அட்டனே தொடர்ந்து மனம் பலங்க வச்சுக்கினே உண்டாமோ ஃபஸ்ட் ஆடுண்டி பெத்த ராஜவம்சம் பத்துக்கிற தொழாவிக்கு உயிர் தெரிசுக்கு வச்சேன் முதல்ல ஒரு தப்பு மனம் அப்படின்னு அது தெரிவி ஆட ஏன் நடிச்சுனட்டே ஒரு நாகரிகமையின ஒரு வரலாற்று தொடர்ல வரலாற்று காவியம் இல்ல வீரம் உண்டுண்டாது தியாகம் உண்டுண்டாது வீரம் வீரானிக்கு சமங்க தியாகம் நேசப்பின் கலை அறிவியல் பண்பாடு ஈவு இரக்கம் அன்பு கருணை அன்னி கல்யாண குணாதிசயங்கள் அண்ணி இருந்தாலும் கூட தாங்க முடிஞ்சின துரோகமும் தாங்க முடிஞ்சின துரோகமும் நடிச்சுண்டாது. ஒரு பெத்த மாளிகையில ஆடாடை செலந்தி பூச்சி ஒட்டர கட்டிய மாதிரிக்கா பெத்த பெத்த துரோகாலும் நடிச்சுண்டாது. அது ஆ சமயம் ஆ துரோகால நினைச்சு ஆ சாம்ராஜ்யம் சில நேரம் தடுமாறி போய் உண்டாது தடுமாறி அது ஆடு உண்டு மன ஒரு விஷயம் மனித வர்க்கானிக்கே உண்டு பலம் பலவீன மண்ணினே மனக்கு உண்டாது அது லேது செப்பேன் கேது தானுடைய தொடர்ச்சி தானே ஏமோ நேற்று மன குடும்பாலெல்லாம் பல சிக்கல்கள் நடிச்சுக்கிண்டேது ஒக்க கடை பாகுண்டேது ஒக்கடை செடி போய் உண்டேது அண்ணா தம்மள பிரச்சனை அக்கா செல்லல பிரச்சனை அது வன்மங்கனே உண்டேது அது காரணம் அப்படி மட்டே உண்டாயினோ அப்படின்ற சந்தேகம் மனக்கு நேண்டு உண்டாது தான் லேது செப்பேதான் கிடையாது. 1500 வருஷம் 2000 வருட காமமாக பாரம்பரியால ஒரு அடையாளம் நல்லது மனக்கு பத்தி மனசுக்கு சூடுச்சு முதல்ல கணபதி தேவா கணபதி தேவா கூத்துரு ருத்ரமாதேவி ருத்ரமாதேவியான அண்ண கொடுக்கு பிரதாபருத்ர தேவா சரி பிரதாபருத்ர தேவா கனக வச்சின கம்ம மகாராஜர்கள் சேர்த்து விட்டு ஹரிஹர புக்கர் சகோதரர்கள் அண்ணா தமிழ் இன்று அனக ஹரிஹர புக்கர் கனக கிருஷ்ண தேவராயர் கிருஷ்ண தேவராயர் கனக ஸ்ரீ சாந்தினி தேவி வீண் அன்னிதான் 2000-3000 ஆண்டுகள வரலாறுல அடையாள சின்னங்க உண்ண ஒரு பெத்த மனுஷன் ஒரு 100 ஆண்டு கால வரலாறுல ஒரு மனுஷன் மனசு 100 ஆண்டு கால உள்ள ஓரி செப்பாங்க எட்ட செப்பச்சுன்னு உதாரணத்துக்கு கடந்த 100 ஆண்டுல மிகச்சிறந்த கவிஞர் ஓருட்டே பாரதியின் செப்பச்சு இல்லைன்னா ஆ 100 ஆண்டு காலால பத்தின ஒரு பெத்த மனுஷிட்ட பாரதியின் செப்பச்சு ஒரு இலக்கியவாதிட்ட பாரதியின் குறிச்சு செப்பச்சு அதே மாதிரி ஒரு அறிவாளி ஒரு விஞ்ஞானி ஓருட்டே கடந்த 100 ஆண்டு காலால மன அப்துல் கலாம்னு செப்பச்சு அட்ட ஒரு 100 ஆண்டு காலால அரசியல்ல ஓர் பாரத சேசி உண்டாரு அரசியல்ல ஓர்னு செப்பச்சாட்ட அட்டல் பிஹாரி வாஜ்பாயின் செப்பச்சு அட்ட ஆ 100 ஆண்டு போக 10 ஆண்டு கால வரலாறுல ஓரு ஈ சமச்சர வரலாறுல ஓரு நின்று சூசினப்பட ஒரு கால கணிப்பு வயசு வச்சுக்கிட்ட 100 ஆண்டு காலம் 1000 ஆண்டு கால வரலாறுல வச்சுக்கிட்ட மனம் நேற்று செப்பின வாழ்தான் உண்டாரு. ஃபர்ஸ்ட் கணபதி தேவா கணபதி தேவா கணக்கு கணபதி தேவா கோத்திரு பிரதான் ருத்ரமாதேவி ருத்ரமாதேவி வாழ அண்ண கொடுக்கு பிரதாபருத்ர தேவா பிரதாபருத்ர தேவா கனக ஹரிகர புக்கர் சகோதரர்கள் ஹரிகர புக்கர் கனக கிருஷ்ண தேவராயர் வீழ்நி அரச வம்சால வச்சினாள் அரச வம்சால வச்சின மகாரா அடையாளம் உண்டாள் 2000 வருஷம் அடையாளம் உண்டாள் வீழ்நி தீட்டுல சாந்தினி தேவின்னு ஒரு அம்ம பேர் சேர்த்துக்குவேன். இ சாந்தினி தேவி அப்படின்றது ஓடுட்டு நேண்டு கார்பரேட் லெவல்ல ஒரு பிசினஸ் நடிச்சுக்காதுதான் ஒரு கம்ப்யூட்டர் ஒரு கார் கம்பெனி உலகம் முழுவதும் உண்டைய மாதிரி ஒரு பெத்த பெத்த நிறுவனங்களும் உண்டைய மாதிரிகா ஸ்ரீ சாந்தினி தேவி அட்ட ஒரு கம்ம பெட்ட வெயி மடகள் பெட்டி பண்ட பெட்டுண்டாயினா ஆ வெயி மடகள் பண்ட பெட்டு 2000 கொட்லு கவர் கதா ஆ 2000 கொட்லு கட்டேதான் காடி குடுத்தி மேகோ அன்னி உண்டே தீனி பராமரிச்சது எண்ணி மனுஷங்க உண்டா அப்படி சாந்தினி தேவி அட்ட ஒரு விவசாய சாம்ராஜ்யால பேரரசிகள் உண்டாது. இப்படி மனம் ஈ அடிப்படையில் மனம் சூசி விட்டே ஫ஸ்ட் கணபதி தேவா கணபதி தேவா அட்டனே தானே ஐயா சரித்திர ஆதாரங்கள் அந்த ஜாஸ்தி சிக்கல அடுத்து மனக்கு வச்சுன ஒரு பெத்த அடையாளம் ஏமிட்டே ராணி ருத்ரமாதேவி ஆ ராணி ருத்ரமாதேவி ஓரு 8000 ஏமேமனு சேசினாருட்டனே தானே மன விளக்கம் சூடுச்சு. தானிக்கு அடுத்தது பிரதாபருத்ர தேவா பிரதாபருத்ர தேவா கனக ஹரிஹர புக்கர் சகோதரர்கள் அனக கிருஷ்ண தேவராய நீ வரலாற்று தொடர்ந்து மனம் எத்தி பெட்டுண்டாவும் தினி மன தொடர்ச்சி சூடுச்சு இது வரைக்கு மனம் நடிச்சின விவரால்னி மனம் மொத்தங்க ஒரு நாட்டு செப்பே சின்ன ஒரு விஷயம் காது அடிப்படையில பெத்த ஆழங்கா அபாரங்க பிரம்மாண்டங்க உண்ட ஒரு கம்ம சாம்ராஜ்யாங்க பெட்டி ஒரு சில விஷயால ஒரு சில நிமிஷங்கள் மாட்டாடி முடிச்சதுக்கு இதே ஒரு சின்ன விஷயம் காது. தமிழ்நாட்டுல சோழர்
சோழ சாம்ராஜ்யம் இல்லாட்ட ராஜராஜ சோழன் பெத்ததிக உண்டாகும். மகாராஷ்டிரத்துல சித்திர சத்ரபதி சிவாஜி பெத்த அடையாளம் உண்டனாகும். அதே மாதிரி தமிழ்நாட்டின் ஆட்சி செய்த எண்ணோ அரசர்கள் அசோக சக்கரவர்த்தி மாதிரிகா. ஆ மாதிரிகா மன கம்ப சாம்ராஜ்யம் அப்படின்றது உலக அடையாளம். தமிழ்நாட்டுக்கோ இந்தியாவுக்கோ இந்த அடையாளம் காது, உலகளவையில ஒரு அடையாளம். ஒக நிமிஷால செப்பேதோ ஒக கட்ட வேலை செப்பேதானிக்க விஷயம் காது. தொடர்ந்து மனம் தீனி குறிச்சு அடுத்த ஒரு பதிவுல ருத்ரமாதேவினி குறிச்சு மனம் முழுசு சூடுச்சு. ருத்ரமாதேவி புட்டிந்தி பெருகிந்தி ஆ அம்மன் ஏமேமனி சாதிச்ச ஏமேமனி சந்திச்ச ஆ அம்மனுடைய இறுதி காலம் எட்ட போய ஆயம்ம எனக்க அன்ன கொடுக்கு பிரதாபருத்திர தேவா கெட்ட அதிகாரம் போய ஆ பிரதாபருத்திர தேவா தீங்கிற கோகினூர் வைரம் எட்ட தொடாண்டி செய்ய போய அட்ட அன்னி வரலாறு மனம் முழுசுக்கு சூடச்சு. இப்படி மனம் தீன் தோடுக்கு பதிவு நிலப்போச்சுனா மிக்க சரித்திர ஆராய்ச்சி படி ஆ கல்வெட்டு ஓலைச்சுவடி அடிப்படல மன பெத்த ஆராய்ச்சி தேசி மனம் அன்றி மன ஜனாலுக்கு நிஜமையின கம்ம வரலாறு ஏமிட்டு மன செப்ப சந்தோஷம் சந்தோஷம் மன கம்மகுல சொந்தாலுக்கு ஸ்ரீ அன்னை பரா ரேணுகா தேவி பராசக்தி அருளால அந்திருக்கு ஆசீர்வாதம் சந்தோஷம் சந்தோஷம்.